Friends, welcome to RM Silks and Sarees. நாம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாத்தீங்க அப்படினா பியூட்டிஃபுல்லான ஒரு கேட்டலாக் saree கலெக்ஷன் தான் கொண்டுட்டு வந்திருக்கோம். நிறைய फ्रेंड्स வந்து பாத்தீங்க அப்படினா இந்த மெட்டீரியல்ல நிறைய கேட்டிட்டே இருந்தீங்க. சோ சேம் டிசைன் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த சேம் ஃப்ளாரல் டிசைன் வந்து நமக்கு கிடைக்கல. சோ இது ஒரு சிபோரி டிசைன்ல அழகா கொண்டுட்டு வந்திருக்கேன். சோ மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட கேட்டலாக் வியூ பாத்தீங்க அப்படினா செம்மையா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. நான் உங்களுக்கு சாரியை வந்து வியூ பண்ணி காமிச்சிடுறேன். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு மெட்டீரியல் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட மெட்டீரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகான ஒரு ஷிஃபான் மெட்டீரியல் இருக்கும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அழகான ஒரு சாட்டின் டிசைன்ஸில் இருக்கும். ஓகேங்களா? சாட்டின் பார்டர் சாரீ ஃபுல்லாக இருக்கும். சாரீ பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்குது. அந்த சாரியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரியோட கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான பீகாக் கலர். ஓகேங்களா? டார்க் பீகாக் கலர். உங்களுக்கு அழகான ஒரு க்ரீன் கலரில் சிபோரி டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்ம அல்டிமேட்டான ஒரு டிசைன் பேட்டர்ன். கலர் வைஸ்மே ஒவ்வொரு சாரீஸுமே சூப்பரான ஒரு கலர் சார்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மெட்டீரியலுமே அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும், நான் வியூ பண்ணி காமிக்கும் போதே தெரியும் மெட்டீரியல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பீகாக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் பேட்டர்ன் செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா? நல்ல ஒரு அழகான ஒரு சாரீ பேட்டர்னில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு மாதிரி குத்தும் ட்ரஃபாக இருக்கும் அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஃபுல் டே வந்து பார்த்திங்க அப்படின்னா வியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு மெட்டீரியல் தான். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்ட் செம்மையாக இருக்குது பார்த்திங்களா? ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு அழகாக சிபோரி டிசைன் மாதிரியே குட்டி குட்டியாக அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட பல்லு பாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம பியூட்டி பாருங்கள். ட்ரைப்ஸ் வந்துட்டு அண்ட் வந்து சிபோரிலேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. மெட்டீரியல் அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிரான்ஸ்பரண்ட் அப்படிங்கிறதுமே இருக்காது. ரொம்ப நீட்டாக இருக்குது. சாரியோட ஓவரால் பேட்டர்ன் ஓகேங்களா? டிரான்ஸ்பரண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சிங்கிள் ஃபீட்ஸில். ஓகேங்களா? டபுள் ஃபீட்ஸில் எடுத்து வியர் பண்ணும்போது டிரான்ஸ்பரண்ட் அப்படிங்கிறதுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு மெட்டீரியல். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஓகேங்க. சாரியோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷிப்பிங்கோடு சேர்த்து நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸாக 590க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 590 ருபீஸ் ஒன்லி. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல். டிரான்ஸ்பரண்ட்டும் சரி, உங்களுக்கு டே ஃபுல்லும் சரி வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃபேன்சி சாரீ தான். ஓகேங்களா? 590க்கு சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கலர் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீனுக்கு அழகான லெமன் எல்லோ சொல்லுவோம் இல்லைங்களா? லெமன் எல்லோ கலர். செம்ம காம்பினேஷன். எல்லா சாரீஸுமே கலர்ஸ் வந்து செம்ம காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் நேவி ப்ளூ கலருக்கு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ, லைட் ஸ்கை ப்ளூ, நம்ம வாட்டர் ஸ்கை ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஸ்கை ப்ளூவில் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டார்க்கு நேவி ப்ளூ ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் செம்ம அல்டிமேட் கலர். ரெட்டுக்கு எல்லோ கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு நவப்பழ கலருக்கு பிங்க் கலர், அதாவது பேபி பிங்க் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன் பேட்டர்ன் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்குக்கு சாண்டல் கலர் செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு எந்த சாரீ வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு டார்க் மெரூன் கலர். நல்ல டார்க் மெரூனுக்கு அழகான ஒரு பீச் பிங்க் கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா காஃபி கலர் தெரியுதுங்களா? நல்லாவே காஃபி கலருக்கு அழகான ஒரு சாண்டல் கலர் செம்மையாக இருக்குது. ரொம்பவுமே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் எல்லா சாரீஸுமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலெக்ஷன் சாரீஸில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஜிபே, ஃபோன்பே, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.